இதோட டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ரோடு வந்து 20 அடி தூரம், மோர் தென் ஒரு 25 அடி தூரம் வரைக்கும் இதோட டிஸ்டன்ஸ் வந்து போகுது. இங்க பாருங்க, கீழே ஊத்துது பாருங்க. அப்படியே ட்ராலி டைப்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2.5 HP வரக்கூடியது. ஒரு மோட்டர் கார் வாஷருக்குன்னு ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் சென்டரில் போய் என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போவுமே இந்த இன்லெட்டை ப்ராப்பராக போட்டுங்க. இதை நல்லா பாருங்க, இப்படி இழுத்து பிடிச்சி போடணும். புதுசாக போடுறவங்க பாருங்க, இது இழுத்து பிடிச்சி வாஷர் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் காரோட தன்மைக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரெஷரை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ஸ்வாட் என்டர்பிரைசஸ். நிறைய சேனலில் நம்மளுடைய ஸ்வாட் என்டர்பிரைசஸில் உங்களை நான் மீட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஒரு தடவை மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஏன்னா நிறைய டெக்னிக்கல் வீடியோஸ் வந்து நமக்கு இதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நிறைய பேர் பார்த்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய ஸ்வாட் என்டர்பிரைசஸ் வந்து ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையம் பஸ் ஸ்டாப்பில் தான் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. புதுசாக பார்க்குறவங்களுக்காக இந்த லொக்கேஷன் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். எவ்ரிடே மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 8:30க்கு ஓப்பன் ஆகுது, ஈவினிங் 8:30 வரைக்கும். சண்டேவும் நமக்கு வந்து ஓப்பனிங் டே தான் இருக்குது. வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார் வாஷரில் சில புதிய நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் இருக்குது. வாங்க அது என்னன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ நிறைய சில மாடல்ஸ் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கிறதுனால மறுபடியும் அந்த என்னென்ன வேரியண்ட் அப்படிங்கிறதாகவும் புதுசாக பார்க்குறவங்களுக்காகவும் இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ப்ரெஷர் வாஷர் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் காரோட தன்மைக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரெஷரை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். ஸோ 80 பாரில் இருக்கிறது, 120 பாரில் இருக்கிறது, 150 பாரில் இருக்கக்கூடியது, 200 பார். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி 80 பாரில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நார்மலாக நீங்கள் ஒரு 2 வீலர் வச்சுருக்கிறீங்க, நான் எப்பயாவது மாதத்தில் ஒரு தடவை சின்ன சின்ன வெஹிக்கிள்ஸ்லாம் 2 வீலர், புல்லட்டு, மாருதி 8 நேனோ அந்த மாதிரி வண்டி வாஷ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது போதுமானதாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சின்னதாக வந்து காம்பாக்டாக இருக்கக்கூடியது தான் உங்களுக்கு வந்து இதுலேயும் அந்த ப்ரெஷர் கேஜ், ஆன் ஆஃப் சுவிட்சு, இது வந்து இண்டக்ஷன் மோட்டர் அப்படிங்கிறதுனால இது வந்து பிஸ்டனில் இருக்கக்கூடியதான். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5800 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இதோட வைண்டிங்க்கு வந்து 1 வருஷம் உங்களுக்கு வந்து கேரண்டி வந்துடும். ரொம்ப போர்ட்டபுளாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பேசிக் மாடல், ஓகேங்களா? பேசிக் மாடலு மாருதி 8 நேனோ வரைக்கும் வாஷ் பண்ணக்கூடியது. அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1600 வாட்ஸ் வரக்கூடியது, ஓகேங்களா? அதோட இது கொஞ்சம் ஹெவியானது. செடான் டைப் வண்டியெல்லாம், ஸ்விஃப்ட், எட்டியோஸ் அந்த மாதிரி வண்டியெல்லாம் வாஷ் பண்ணக்கூடியது. ஸோ இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதுலேயும் ஆன் ஆஃப் ஸ்டேஜ், ப்ரெஷர் கேஜஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கக்கூடியது தான். உங்களுக்கு வந்து இதில் அந்த ஸ்பெக் எல்லாமே இதுலேயே வந்து இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து இதில் எந்த மாடல் எடுத்திங்கன்னா கன் அமுத்தினாவே மோட்ரு ஆன் ஆகும், கன்னை விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இந்த மூணுமே வந்து அதே தான் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அதே தான். இதே மாதிரி ரெட் கலரில் தான் இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய இப்போ ப்ளூவில் கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம வந்து கொடுக்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸ், இது 130 பார் தான். இது முக்கியமாக இந்த ஏசி மெக்கானிக்காக கொஞ்சம் ஹெவியாக பண்ணி கொடுங்க, விலையும் கம்மியாக இருக்கணும், கொஞ்சம் காயில் ஹெவி வரணுங்கிறது. இது 1600 வாட்ஸ்லேருந்து 2000 வாட்ஸாக வந்து பண்ணியிருக்கோம், 7300 ரூபா. ஸோ இந்த மாதிரி இருக்கும் வந்து உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க. ஸோ முக்கியமான நிறைய வீடியோவில் சொல்கிறது என்னன்னா, இப்போ 6600க்கு ஒரு ரெட் கலர் மோட்டரை காட்டுறீங்க, 7300க்கு ரெட் கலர் மோட்டர் இருக்கும். எனக்கு ஒருவேளை 7300 கொடுத்து 6600 கொடுத்து நான் ஏதாவது அந்த மாதிரி கம்மியாக பேக்காக வந்துருமான்னு பயப்பட வேண்டாம். அதுக்குன்ற வித்தியாசம்லாம் இதில் இருக்குது பாருங்கள், நல்லாவே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதோட ப்ரெஷர் கேஜ் வந்து ஓப்பனில் இருக்கும், ஓகேங்களா? இதோட ப்ரெஷர் கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸில் இருக்கும். ஈவன் இது ரெட்டில் எடுத்திங்கனாலும் அந்த மாதிரி தான், ரெட் கலரில் கொடுத்தோம்னாலும் அந்த மாதிரி தான் வரும், ஓகேங்களா? இதோட ஹேண்டில் எப்படி இருக்குது? இதோட ஹேண்டில் ஃப்ளாட்டாக இருக்கும். இதுக்கு வரும்போது சுவிட்ச் பாருங்கள் மேலே இருக்குது, இதோட சுவிட்ச் சைடில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வித்தியாசம் இருக்குது கண்டிப்பாக உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் என்னென்ன டைரக்ஷனில் என்னென்ன விஷயத்தில் யோசிப்பீங்களோ அது எல்லாமே ஏன்னா வெளியூர்லேருந்து பணம் போடுறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான பொருளை கரெக்டாகவும் சேஃபாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து 2000 வாட்ஸில் வரக்கூடியது. 130 பார் வந்து 7300 ரூபா உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2400லேருந்து 2600 வாட்ஸ் வரக்கூடிய 150 பார், 80 பார் பார்த்தோம், 130 பார் பார்த்தோம். ஸோ இது வந்து 150 பார். இது பாருங்கள், ஓரளவுக்கு மோட்ரு வந்து கொஞ்சம் ஹெவியாக வரக்கூடிய, இதோட லென்த்து மோட்டரோட லென்த்து வந்து நிறையா வந்து பெருசாக வரக்கூடியது உங்களுக்கு. இதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இந்த சிஸ்டம், ஓகேங்களா? இதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்கே வந்துடும், ப்ரெஷர் கேஜ் இருக்கிறது, இதில் நம்ம கன்னை இங்கே வைக்கிற அளவுக்கு வந்துடும். இது ஃபுல் பாடி வந்து கவரில் இருக்கக்கூடியது. கிறிஸ்டா, எக்ஸ்யூவி, ஸ்கார்பியோ, ஜைலோ அந்த மாதிரி வண்டியெல்லாம் வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இது வந்து 7 சீட்டர் வண்டி வரைக்கும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்பெக்கு பாருங்கள், இந்த ஸ்பெக்கை காட்டுங்க. என்னால் எல்லா மோட்டரையும் டக்குனு கையில் தூக்க முடியல. ஸோ 2800 RPM வரைக்குமே உங்களுக்கு வந்து இது பண்ணக்கூடியது, 2500 வாட்ஸில் வரக்கூடியது உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 210 பாரில் இருக்கக்கூடியது. இதோட ஸ்பெக் இங்கே இருக்குது பாருங்கள்,
ஓகேங்களா. இது பாடியோட ஷேப் எல்லாமே பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிப்பர் லாரி, டாரஸு அந்த மாதிரி வாஷ் பண்ணுறவங்களுக்கு, செமி கமர்ஷியல் வாஷ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது வந்து ட்ராலி மாடல். ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வீல் வச்சு ட்ராலியில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா. இது வந்து ட்ராலியில் இருக்கும். ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே இந்த மாதிரியும் ஒன்று இருக்குது. ஓகேங்களா. இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இது வந்து 10,900, இது வந்து 8,900. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2700 வாட்ஸில் வரக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2200 வாட்ஸ்லேருந்து 1800 வாட்ஸ் வரக்கூடியது இது. ஓகேங்களா. இதுதான் இதோட. இதுக்கு ட்ராலி இருக்காது, இதுக்கு ட்ராலி இருக்கும். ஓகேங்களா. ஸோ அதனால வந்து இது 10,900, இது வந்து 8,900 வந்து வரக்கூடியது உங்களுக்கு வந்து. நீங்கள் இங்கே பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் யூஸு. அப்படியே இது வந்து இந்த டிப்பர் லாரி, டாரஸ் இது கழுவுறலாம் ஓரளவுக்கு செமி கமர்ஷியல் யூஸ் பண்ணலாம். இது பியூர்லி செமி கமர்ஷியலுக்கு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து செமி கமர்ஷியல் மாடல் இருக்கிறது. இது வந்து 2 வீலர் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கிறவங்க, கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்க, ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது வந்து மோட்டரும் பம்ப் ஹெட்டும் தனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு டைமிங் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம் இதில். ஸோ இதை யூஸ் பண்ணுற நேரம் வந்து ரொம்ப அதிகமான நேரம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது தான் இந்த மோட்ரு வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12,900 வந்து இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த மோட்ரு வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு வந்து. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ராலி டைப்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2.5 ஹெச்பியில் வரக்கூடியது. ஓகேங்களா. 2.5 ஹெச்பியில் பின்னாடி எல்லாமே அந்த ஃபோம் அக்சசரிஸோடு வந்துடும். இதெல்லாம் அந்த ஃபோம் பாட்டிலுக்குள்ளே போடுறதுக்கு தாங்க இதெல்லாம். ஓகேங்களா. ஒரு ஃபோம் ஜாக் வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடியது வந்து உங்களுக்கு கன்னோட வந்துடும். நீங்கள் பார்க்குற எல்லாத்துக்குமே இன்லிட் ஹோஸ், அவுட்லிட் ஹோஸு, மோட்ரு, கன்னு எல்லாமே வரக்கூடியது தான் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஹெச்பியில் பியோர் கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணலாம். ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வருது. இதெல்லாம் ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் வரக்கூடியது. ஹோஸை ரோல் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான ரோலர் தனியாக வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் சுற்றிக்கலாம். ஓகேங்களா. இப்படி சுற்றுனீங்க அப்படியே எந்த பக்கம் வேணாலும் ஹோஸை ரோல் பண்ணுற அளவுக்கு சுற்றலாம் உங்களுக்கு வந்து. இது ஹோஸ் 10 மீட்டர் 35 அடி வரக்கூடியது வருது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அண்டர் செஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரொட்டேட்டிங் நாசில் வரும். இதில் வந்து இது கூடவே வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். தனியாக வாங்கணும் அப்படின்னா மோர் தென் 1,600, 1,700 வரைக்கும் வரக்கூடியது. இது கூட காம்ப்ளிமெண்ட்ரியாகவே வந்துடும் வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,900 வரக்கூடியது உங்களுக்கு. இப்படி இதை விட இன்னும் கொஞ்சம் ஹெவியாக போனோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பியூர்லி கமர்ஷியலில் யூஸ் பண்ணக்கூடியது பாருங்கள். ஒன்று ஒரு வேரியன்ட் இருக்கும். ஓகேங்களா. இதெல்லாம் 180 பார், 200 பார், இது வந்து 200 பார், இது 180 பார், இது 180 பார். இது வந்து மெட்டல் பாடியில் வரக்கூடியது, இது பிளாஸ்டிக்கில் வரக்கூடியது இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ இதெல்லாம் 3 ஹெச்பி. இதெல்லாம் ஒரு 10 லாரி 5 லாரி அந்த மாதிரி கோழி பண்ணைக்கு கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறவங்க வந்து நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. இதுக்கு இந்த மாதிரி கன்னில் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எடுத்து ஃபிட் பண்ணுற மாதிரி வருங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டு அடிக்கிற மாதிரி, டிப் போட்டு அடிக்கிற மாதிரி தான் வரும் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா. இதுக்கு ஒன்றுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு எப்படி போகுது அப்படிங்கிறது வந்து இதுலேயே வந்துடும் உங்களுக்கு வந்து. ஸோ இதோட ரேஞ்செலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 29,900 இருந்து உங்களுக்கு ஒரு 32 வரைக்கும் வரக்கூடியது. இது பியூராக 4 ஹெச்பியில் இருக்கக்கூடியது. 4 ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராலி தள்ளுறது தான் உங்களுக்கு வந்து. இதெல்லாம் பியூர்லி ஒரு சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கிறவங்க, ஒரு 50 லாரி 100 லாரி மைன்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. 4 ஹெச்பி 200 பாரில் இருக்கக்கூடியது. எல்லாத்துக்குமே கண்டிப்பாக 1 வருஷம் கேரண்டி கொடுத்துட்றோம். நம்ம மோட்டரோட வைண்டிங்கில் என்ன ப்ராப்ளம்னாலும் பார்த்துடலாம். ஹோஸ் பைப் நல்ல ஹெவியாக இருக்கும். கன்னெல்லாம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லாங் கன் வந்துடும். ஷார்ட் கன் வேணுனாலும் ஷார்ட் கன் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஷார்ட் கன்னை வேணாலும் ஷார்ட் கன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இது இல்லாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த காருக்கெல்லாம் வாஷ் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் வேக்ஸ் லிக்விட் நம்ம பண்ணுறோம். இந்த வேக்ஸ் லிக்விட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரோட பெயிண்ட்டை வந்து அந்த பாலிஷ் கம்மியாகாமல் வந்து பார்த்துக்கும். எக்காரணத்தை கொண்டு கார் வாஷ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு போடுற ஷாம்பு, வாஷிங் மிஷின் ஊற்றுற சோப் ஆயிலோ யூஸ் பண்ண வேண்டாம். காரோட பாலிஷ் போய்டும். நம்ம தலையிலோட ஆயிலிஷ் எடுக்கிறது இந்த மாதிரி அழுக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அது காரை வந்து ஒரு மாதிரி ட்ரை பண்ணிவிடும். அந்த வலுவலுப்பு வந்து இருக்காது. ஸோ இது வேக்ஸ் லிக்விட் அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டேஷ்போர்டு க்ளீன் பண்ணுறது, உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு க்ளீன் பண்ணுறது, சீட்டு லெதர் ஷீட்லாம் க்ளீன் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டயர் பாலிஷ் யூஸ் பண்ணுறதுனா டயர் பாலிஷ் அதாவது ஒரு மோட்டர் கார் வாஷருக்குன்னு ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் சென்டரில் போய் என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் கிளீனர் வந்து தனியாக வந்து உங்களுக்கு ஒரு கிளாஸ் கிளீனர் வேணாலும் கிளாஸ் கிளீனர் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் லென்ஸ். ஸோ உங்களுக்கு நல்ல ஃபோம் வந்து கமர்ஷியல் யூஸ்க்கு வேணுங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோம் லென்ஸ் வேணாலும் ஃபோம் லென்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கலாம் நம்ம வந்து. ஸோ முக்கியமாக நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கவங்க வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் எல்லா மாடலையும் இண்டிவிஜுவலாக ஒரு மாடலையும் நாங்கள் வந்து அன்பாக்சிங் காட்டியிருக்கோம், அதோட வாஷிங் காட்டியிருக்கிறோம். ஸோ இதுக்கு எப்படி ஆயில் மாற்றுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறோம். பாருங்கள் வாங்க, இப்போ ஒரு மோட்டரை நம்ம வாஷ் பண்ணியே பார்த்துடலாம் நம்ம. ஓகே கைஸ், நம்ம உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 மாடல்
அதாவது டொமஸ்டிக், செமி கமர்ஷியல், கமர்ஷியல் பார்த்தோம். அதில் ஒன்று வச்சு தான் நம்ம இப்போ வந்து வாஷ் பண்ண போகிறோம். நம்ம வந்து இப்போ நீங்கள் இந்த வாஷிங்கில் போகிறது வந்து 150 மாடல். ஸோ 150 பாரில் இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து பாருங்கள், அதோட ஸ்பெக்கெல்லாம் இருக்குது. ஸோ என்ன எல்லாமே நம்ம ஜஸ்ட் எப்படி இது வந்து வாஷ் ஆகுது, ஒரு பக்கெட் தண்ணி இருந்தால் போதும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட். எப்போவுமே இந்த இன்லெட்டை ப்ராப்பராக போட்டுங்க. இதை நல்லா பாருங்கள், இப்படி இழுத்து பிடிச்சி போடணும். புதுசாக போடுறவங்க பாருங்கள், இது இழுத்து பிடிச்சி இப்படி போடணும். அப்புறம் தான் ரெட்டை விடணும். இப்போ நான் பக்கெட்டில் போட்டிருக்கேன் நான், ஓகேங்களா? பக்கெட்டில் போட்டு தண்ணி திறந்து விட்ருக்கேன் நான். இப்போ நம்ம ஒரு கார் கழுவுறது பார்க்கலாம். இது வந்து அவுட்லெட்டு. அவுட்லெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 எட்ஜ் இருக்குது. 2 எட்ஜில் கன்னுக்கு அதுக்கு எதை பண்ணலாம். இதை பாருங்கள், உள்ளே ஜஸ்ட் இதை தள்ளினா போதும். இதை தள்ளிட்டு இதை டைட் பண்ணிக்கிங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டா, எக்ஸ்வி, ஸ்கார்பியோ, ஜைலோ 7 சீட்டர் வண்டி வரைக்கும் கழுவக்கூடியது. ஈச்சர் வரைக்கும் கழுவலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 150 பார் ப்ரெஷர் வரக்கூடியது உங்களுக்கு வந்து. இது நல்லா ஹேண்ட் டைட் பண்ணிட்டேன் நான். பண்ணிவிட்டு இப்போ புது மோட்ரு அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா, நம்ம வந்து சும்மா நான் வந்து ஏர் அவுட் எடுக்கிறதுக்காக தண்ணி எடுக்கிறேன் நான் இதில், ஓகேங்களா? இங்கே பாருங்கள். பட் நீங்கள் கன் இல்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், இப்படி இருக்குதான்றதை நீங்களும் ஒரு தடவை வேணால் கூட செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பட் இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கன்னு போடாமல் யூஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் டெஸ்டிங்காக ஒரு 30 செகண்ட் பாருங்கள். இப்போ இந்த கன்னை வந்து நம்ம இதில் போடுறோம். இப்போ பாருங்கள், இந்த காரை வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி காட்ட போகிறோம். ட்ரிகர் அமுத்தின உடனே மோட்டர் ஆன் ஆகும். இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்களா, இந்த ரோடு வந்து 20 அடி தூரம், மோர் தென் ஒரு 25 அடி தூரம் வரைக்கும் இதோட டிஸ்டன்ஸ் வந்து போகுது. நீங்கள் ஏதாவது செடிக்கு தண்ணி மருந்து அடிக்கிறதுனா கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு, ஓகேங்களா? இந்த பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது டயர் மட்காடுக்கு இது அட்ஜஸ்ட் பண்ண இப்படி பார்த்தீங்கன்னா பாடிக்கு, இது கிளாஸுக்கு, செடிக்கெல்லாம் தண்ணி மருந்து அடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுனா இந்த மாதிரி வாஷ் பண்ணலாம் நம்ம வந்து, ஓகேங்களா? முக்கியமாக என்னன்னா, இந்த மாதிரி எட்ஜஸ்லாம் அடிக்கல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பளிச்சுன்னு வண்டி வந்து க்ளீன் ஆகிடும் உங்களுக்கு வந்து. இங்கே பாருங்க, கீழே ஊற்றுது பாருங்க. அப்படியே ஃபோம் பாட்டில் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் இருந்து லிக்விட் ஊற்றிருக்கோம். இந்த லிக்விடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம தண்ணியை வந்து முதல்ல வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணிக்குவோம். தண்ணி வந்து முதல்ல டைலூட் பண்ணுறேன் நான் இதை. ரைட், இப்போ போட்டிருக்கோம். ஒரு 200 ml போட்டாவே நம்ம காருக்கு போதுமானதாக இருக்கும். இது வந்து இப்படி ஷார்ப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வைடாக இருக்கணும். இந்த மாதிரி வைடாக வச்சு ஃபோம் பாட்டில் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபோம் அடிக்கலை, எங்களுக்கு சில விஷயம் டவுட் இருக்குங்க பாருங்கள். இதை இந்த இடத்துல கனெக்ட் பண்ணுனா மட்டும் பார்த்தா தேவைப்பட்ட கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ தான் ஃபோம் வந்து கிளியராக வரும். இப்போ அடிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி அடிக்கிறேன் பாருங்க. கார் மட்டும் இல்லைங்க, காரோட சேர்ந்து நம்ம கார் நிறுத்திருக்க போர்ட்டிக்கோ கூட பாருங்க. இந்த மாதிரிலாம் போர்ட்டிக்கோலாம் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா இது பாருங்க. ஓகே கைஸ், நம்ம இப்போ வாஷ் பண்ணதை நம்ம வந்து பார்த்தோம். உங்களுக்கு எல்லா மாடலும் சொன்னோம். ஸோ இந்த கார் வாஷரை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வந்து 1 year வாரண்டி இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் நம்ம இதை டிரான்ஸ்போர்ட் மூலமாக புக் பண்ணலாம். உங்களுக்கு ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாடலில் உங்களுக்கு டெமோ தேவைப்படுதோ அந்த டெமோவை அனுப்புகிறோம். நம்ம வந்து பார்த்துட்டு கூப்பிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்துச்சு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.